உங்கள் பயம் உருவாகும் போது, நீங்கள் சந்திக்கும் சவால்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்வோடு அனுபவிக்க வேண்டும். அந்த பயம் உங்கள் முன்னேற்றத்தில் தடையாக இல்லாமல் தேவைப்பட்டால், உங்கள் வாழ்க்கையின் அழகிய தருணங்களை உருவாக்குவதற்கான படியாகலாம். இதில் உங்கள் பயங்களை கடந்து செல்லும் போது, உங்கள் திறமைகள் மேலும் வளர்ந்து, புதிய சாதனைகளை அடைய நீங்கள் சிறந்த வாய்ப்பு பெறுகிறீர்கள். இது உங்கள் சொந்த வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு ஏற்ற கட்டுகிறார். வெற்றிக்கு நீங்கள் செலவிடும் நேரம் மற்றும் ஆற்றலை எண்ணிக்கையில் வைத்து கருதி, மிகுந்த முக்கியத்துவத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியது முக்கியம். உங்கள் முயற்சிகள் வெற்றியின் சாலை போன்றேன். உங்கள் கனவுகளை நிறைவேற்றும் வானத்தில் ஒரு நட்சத்திரமாகும். சிரமங்களை எதிர்கொள்வது அவசரமாகவே இருக்குமா? உங்கள் உணர்வுகளை நிலைமையாக்குவது மிகவும் முக்கியம். அதுவே உங்களுக்குள் உள்ள ஆவலை வெளிப்படுத்தும் வழியாக உங்கள் பயங்களை நாடுங்கள். நாம் பெற்றுள்ள வளங்கள் தோல்விக்கு காரணமில்லை. உண்மையில் அந்த வளங்களை எவ்வாறு பயன்படுத்துவது வெற்றிக்கு முக்கியமான கட்டற்ற விசை ஆகும். உங்கள் 24 மணி நேரங்களை எவ்வாறு பயனுள்ளதாக மாற்றுவது என்பது மிகவும் அவசியமாகும். உங்கள் நேரத்தை திட்டமிட்டு, அறிவு வளர்க்கவும் பெரிய மாற்றங்களுக்கான அடியெடுத்து வையுங்கள். கஷ்டங்களை எதிர்கொண்டு, உங்கள் கனவுகளை அடைய நீங்கள் ஒவ்வொரு நாளும் உழைப்பது மிகவும் அவசியம். உங்கள் கனவுகளை அடிப்படையாக கொண்டு உறுதிமொழி உருவாக்குங்கள். மனிதர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதும், உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களைப் பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் கனவுகளை நோக்கி முதன்மையாக செல்லுங்கள். நாம் முடிவுகளை எடுத்தால், அதை நடைமுறையில் கொண்டு வந்தால், நமது வாழ்வை கட்டுப்படுத்துகிறோம். இது உங்கள் வாழ்க்கையை ஆசைப்படுத்தும் நிலையை உருவாக்கும். வெற்றி எப்போதும் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது கிடைக்கும். நமக்கு விழுந்தால் மீண்டும் எழுப்ப வேண்டும் என்பதே உண்மையான வெற்றியின் அடையாளம். சொல்லப்பட்ட ஆலோசனைகள் அனைத்தும் முக்கியமாக இருந்தாலும், தனிமைப்படுத்தாமல் வெற்றியை அடைய முடியாது. அதற்காக சரியான உறவுகளை உருவாக்குவது முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் எந்த புது சவால்கள் வந்தாலும், உங்கள் பயங்களை கடந்து உறுதி கொண்டே முன்னேற்றுங்கள். இதுதான் உங்கள் வெற்றிக்கான சாவி.